இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா. ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இது உல்லத்தனைய உயர்வு. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பண்ண போகிறோம்னா, பார்த்தாலே தெரியும், இன்றைக்கி வந்து ஃபுட் சேலஞ்ச் பண்ண போகிறோம். நாங்கள் 1 kg காணாங்கத்தை மீன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். 1 kg ஷீலா மீன் குழம்பு வச்சுருக்கோம். ஆளுக்கு 4 பிளேட் வந்து ரைஸ் வச்சுருக்கோம். இது வந்து யார் வந்து அதிகமாக சாப்பிட போகிறாங்க அப்படிங்கிறத எங்களுக்குள்ளே இருக்கிற சேலஞ்ச். யார் அதிகமாக சாப்பிட்றோன்றத வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்களோட செட்டப்பே பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். ஃபுல்லாகவே நாங்கள் மண் பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்மளுடைய பாரம்பரிய முறை. நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறை வந்து இந்த மாதிரி தான் இருந்தது ஆரம்ப காலங்களில். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வந்துடும். ஸோ இதை நம்ம மறுபடியும் ரெக்கவரி பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் ஃபுட் சேலஞ்ச் பண்ணுறது பாரம்பரிய முறையில் இருக்கணும். இந்த சமையல் கூட நாங்கள் வந்து ஃபுல்லாகவே மண் பாத்திரம் தான் சமைச்சிருக்கோம். அதனுடைய வீடியோடைய லிங்க்கு கீழே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் சாப்பிட்ற பிளேட் கூட பார்த்திங்கனாக்கா கிளே பாட். இதில் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. என்னென்னா ஃபுல்லாகவே பிளாக் கிளே பாட்ஸ். இது ஓன் மேனுஃபேக்சர், நாங்கள் ஓனாகவே மேட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ நீங்கள் லெட்ஸ் வாட்ச் இட், யார் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மண்பாண்டத்துடைய அன்பாக்சிங் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கோம். அதையும் போய் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் நம்ம சாப்பிட்ற மாதிரி. பா, மீன் குழம்பு வாசனை செம்மையா இருக்கு. செம்ம வாசனை இழுக்குது. இப்போ பார்க்கலாம் யார் அதிகமாக சாப்பிட்றேன்னு. வாசனையே நமக்கு அப்படியே கம்ம கம்மன்னு. இப்போ நாங்கள் மீன் குழம்பு எடுத்து முன்னாடி வச்சுக்கிறோம். சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் செட்டப் நாங்கள் மாற்றி வச்சுக்கிறோம். ஏன்னா வந்து குழம்பு இடையே இருக்கு, கொஞ்சம் கிட்ட எடுத்து வச்சுருக்கோம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். மீன் வேற இழுக்குது அப்படியே. நான் இங்கேயே இதை வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இது என்னை விட்டு போகிறதுக்கு மனசு வர மாட்டேன்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே வச்சுக்கிறேன். தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோம். கொஞ்ச நேரம் இங்கே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு சாப்பிட்றது மாதிரி. சாப்பிட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டைமர் வந்து ஆன் பண்ணி போகிறோம். எங்களுக்குள்ள காம்படிஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட ரெடியாக இருக்கும். யார் அதிகமாக சாப்பிட பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்துக்கிறோம். மீன் குழம்பு வாசனை செம்மையா இருக்கு. மீன் இழுக்குது. ஷீலா மீன் வாசனை தூக்குது. எண்ணெல்லாம் போட்டு செம்மையா இருக்கு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நீங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வாசனை செம்மையா இருக்கு. சாப்பிட போறேன். ஃபஸ்ட்டு நானும் எப்படி இருக்கு சாப்பாடு? சான்ஸே இல்லைப்பா, வேற லெவலில் இருக்கு. சூப்பராக இருக்கு. இந்த மாதிரிலாம் இன்னும் எக்ஸ்ட்ரா 4 பேர் சாப்பிடலாம். இப்படி ஷீலா மீன் குழம்பு குழம்புல பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. வடவும் சின்ன வெங்காயம் போட்டு செம சூப்பராக இருக்குது. அதுக்கு வேறு நான் ஆனியன் வேறு எடுத்துக்கலாம் இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட் ஆனியன். எல்லாத்துக்குமே டிஷ்ஷுக்கு ஆனியன் எடுத்து பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பிளேட் முடிச்சுட்டேன். செகண்ட் பிளேட் எடுக்க போகிறேன். ஷீலா
சூப்பராக இருக்குது. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது பிளேட் முடிச்சிட்டேன், மூணாவது பிளேட்லாம் இருக்கேன். இப்போ மூணாவது பிளேட் எடுத்து போகிறேன். எல்லாம் ரைஸ் ஃபுல்லாக நல்லா அழுத்திட்டான் போல இருக்குது, செம்மையாக இருக்குது, நிறையா இருக்குது, இருந்தாலும் சாப்பிடணும். சீரா மீனும் தலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, கொடுத்து வச்சுருக்கேன் சாப்பிட்றதுக்கு. ஒரே வச்சு அவருக்கு சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குவே, படிச்சு நவுத்துறாரு. சாப்பாடு எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு, அதிகமாக வச்சுட்டாங்க உங்களுக்கு பாருங்க. இந்த பிளேட்டில் இவ்வளோ சாப்பாடு இருக்குது. மூணாவது பிளேட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் நாலாவது பிளேட்டு ஃபினிஷிங் டச் பிளேட்டுக்கு அப்புறம் நிறையா இருக்குது சாப்பாடு வேறு. எப்படி சாப்பிட போகிறேன்னு தெரியல, அதனால் சாப்பிட்டுருக்கேன் ஜெயிக்கணுன்ற வெறியில். விஜய், நீ இன்னும் மூணாவது பிளேட்டில் தான் இருக்கீங்க, நான் நாலாவது பிளேட்டில் வந்துட்டேன். சாப்பிடுங்க. நாலாவது பிளேட் ரொம்ப அப்படி சாப்பிட முடியல, அதான் பொறுமையாக சாப்பிட்டு இருக்கேன். சாப்பிடும்போது நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி குடிக்கிறேன். சாப்பிட முடியல, இருந்தாலும் ஜெயிக்கணுன்ற வெறியில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் தான் இருக்குது. அவர் இப்போ தான் மூணாவது பிளேட்டே முடிச்சிருக்காரு விஜய். பார்த்தீங்கன்னா நானும் ஃபீஸ்டு, ஏன்னா சாப்பாடு ஒவ்வொரு பிளேட்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது.
கம்மியாக நார்மல் பிளேட்டோட அதிகமாக இருக்குது சாப்பாடு. இது சாப்பிட முடியுமான்னு தெரியல. எப்படி ஃபினிஷ் பண்ண போகிறேன், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சாப்பிட்லாமா? அப்படி தட்டி தவறி சாப்பிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் வச்சு வந்துட்டேன். ஏன் இது கொஞ்சம் சாப்பிட முடியல, எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஆயில் நிறைய ஜாஸ்தியாக சேர்த்துட்டாங்க போல இருக்குது. ரொம்ப ஒரு மாதிரி இதுவாகுது. ஃபினிஷிங் டச் வந்தாச்சு. ஆனால் குழம்பு சூப்பர். நம்ம நிறையா சாப்பிட முடியும், அவ்வளோதான். குழம்பு சூப்பராக இருக்குது. இந்த குழம்பு சூப்பராக இருக்க காரணம் என்ன சொல்ல? உங்கள் மிஸ்ஸஸோடைய கைப்பக்கம் தான். ஐயோ அது இல்லைப்பா, ஃபுல்லாகவே வந்து மண் பாத்திரம் சமைச்சது. அதனால தான் இந்த குழம்பு இவ்வளோ சுவையாக இருக்குது. மண்பானை செஞ்சனால தான் சுவையாக இருக்குன்றீங்களா? அதுவும் கரெக்டு. அது இல்லாமல் எங்கள் மிஸ்ஸஸ் பார்த்தீங்கன்னா நல்ல குக்கர் வேறு. நம்ம சேனல் நிறையா வீடியோலாம் பார்த்துருக்கலாம், உங்கள் மிஸ்ஸஸோடைய வீடியோலாம். ஆனால் அது எல்லாமே நல்லா தான் இருக்குது, சூப்பராக செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் டச் கடைசி நானுக்கும் கடைசி வாங்கி கொடுத்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி நானும் சாப்பிட்றேன். இல்லை நானும் ஃபினிஷிங் டச் தான். ஆனால் ஒரு 3வது பிளேட், நான் 4வது பிளேட். சேலஞ்ச் சொல்லி லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டு நான் அவர் இப்போ தான் 3வது பிளேட்டே முடிச்சுட்டு இருக்காரு. ஸோ பார்த்துடாதீங்க, அவர் சாப்பிடல, இன்னொரு பிளேட் இருக்கு அவருக்கு. நான் எல்லாத்தையும் சுத்தமாக தொடச்சி சாப்பிட்றேன். ஏன்னா ஒன்று இருந்தால் கூட இது சேலஞ்சு வெந்து பண்ணதாக வரதில்லை. ஓகே, நானே முடிச்சிட்டேன். நானே டைமர் ஆஃப் பண்ணுறேன். ஓகே, குழம்பு சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே சூப்பர். மீன் வறுவல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நிறையா ஆயில் சேர்த்துருக்காங்க, அதனால தான் ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியும் நம்மளால. அப்புறம் அதை விட்டு இல்லாமல் ஒரு மாதிரி திகட்டல் வேறு இருக்குது. கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன், பேசக்கூட முடியல, அந்த அளவுக்கு சாப்பிட்டாச்சு. என்னாலையும் முடியல. நானும் 3 பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்டேன். நண்பர் வந்து 4 பிளேட் சாப்பிட்டாரு. அது ரொம்ப சாப்பாடு பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சுருக்காங்க. வீடியோவை பார்த்துக்கலாம், சாப்பாடுல கொட்டோடனே இந்த பிளேட்டு ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. ஏன்னா அது நார்மல் பிளேட்டோட அதிகமாகவே இருந்தது. நார்மல் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதோட அதிகமாக இருந்தது சாப்பாடு. இவ்வளோதான் எங்களால் சாப்பிட முடிஞ்சது. ஸோ நான் வந்து ஒரு பிளேட் வந்து வச்சுட்டேன், போதும். நான் 4 பிளேட்டுமே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். 4 பிளேட்டுமே சாப்பிட்டு முடிச்சு. அது இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் வந்து ஆயில் ஐட்டம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட முடியல. நான் இதில் 2 தான் இப்போ ஒத்திக்கு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நான் வந்து 3 பீஸ் வச்சுருக்கேன். ஆல்மோஸ்ட் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம், சாப்பிட்டாச்சு. ஃபுட் சேலஞ்ச் ஃபினிஷ் பண்ணியாச்சு, ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். என்ன நான் ஒரு பிளேட்டோட நிறுத்திட்டேன், அவர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் முடித்தேன். ஆமாம், யாரும் இது மாதிரி நிறைய சாப்பிட ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு டைம் மேலே பொறைய எரிஞ்சிடும், காரனால ஒரு மாதிரி நமக்கு ஆகிடும். ஸோ யாரும் இதை ட்ரை பண்ணாதீங்க. எனக்கே ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பொறை வந்துருச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் சாப்பிடணும்னு முடிவு கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக சாப்பிட்டாலே போதும். பொறுமையாக சாப்பிட்டாலே டைம் எடுத்து சாப்பிடுங்க. ஸோ சாப்பிட முடிவு வந்துச்சுன்னா சாப்பிடும்போது யாரும் பேசிடாதீங்க. அது சாப்பிடும்போது பொறை ஏறி தேவையில்லாத ஒரு இஷ்யூ உருவாக்கி விட்டுரும். ஓகே ஓகே, இன்னைக்கு வந்து வின்னர் வந்து அருள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மண்பானையில் செஞ்ச மீன் குழம்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. வின்னர் நான் தான் ஜெயிச்சிட்டேன். வின்னர் இவர் தான். வின்னர் இவர் தான். ஓகே, வின்னர் நீங்கள் தாங்க. எல்லா சாப்பாடுமே நாங்கள் சாப்பிட்றது 27 நிமிஷம் 26 செகண்ட் ஆகிடுச்சு. அதான் கிட்டத்தட்ட 1/2 hour வச்சுக்கலாம். 1/2 hour இந்த 3 பிளேட் சாப்பாடு, 1 kg வந்து ஃபிஷ் ஃப்ரை, 1 kg வந்து ஃபிஷ் குழம்பு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. காரணம் மண் பாத்திரத்தில் சமைச்சது மட்டும்தான். அதுக்கப்புறம் கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. அது அவங்க மிஸ்ஸஸோடைய கைப்பக்குவம். அது நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அவங்க எப்படி சமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய உள்ளத்தனை உயர்வு சேனலில் வாட்ச் பண்ணுங்கள். அடுத்து நாங்கள் என்ன மாதிரியான ஃபுட் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். மறக்காமல் உள்ளத்தனை உயர்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.